நீங்கள் துளசி சாப்பிடணுமா, பச்சை துளசி சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சாப்பிடணுமா, அவிச்சி சாப்பிடுங்க. உங்கள் கண் முன்னாடி செய்யுங்க. தயவுசெய்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கலந்த எதையும், அது ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, ப்ரிசர்வேட்டிவ் இருந்தால் அதை நீங்கள் தயவுசெய்து எடுக்காது. ரெஸ்பெக்டட் சேர்மன் கிரியேட் ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் மிஸ்டர் துரைசிங்கம், மை ஃப்ரெண்ட் ஃப்ரம் 1986 டாக்டர் பல்னிவேல் ராஜன் ஆர்த்தோபெடிஷியன், அதர் ஆபீஸ் பேரர்ஸ், பிரஸ் அண்ட் மீடியா, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் இதோட ஹெல்த் பாயிண்ட்டு மட்டும் அது என்னோட சப்ஜெக்டு. ஸோ அதை பற்றி நான் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன ஆர்கானிக் உரம் போடுறதுங்கிறது அது என்னோட சப்ஜெக்ட் இல்லை, அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. ஸோ அதோட ஹெல்த் இம்பேக்ஷன், ஹியூமன் ஹெல்த்துக்கு அது எப்படி இம்பேக்ஷன் இருக்குங்கிறத சொன்னால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஒரு 3000 இயர்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரேஸ், அதாவது ஒவ்வொரு பிராணிகள், ஒவ்வொரு இனமும் ஒரு லைஃப் ஸ்பேன் ஒன்று இருக்கும், இத்தனை வருடங்கள் வாழும் அப்படின்னு. ஸோ ஒரு 3000 இயர்ஸுக்கு முன்னாடி இருந்த ஹியூமன் ரேஸ் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து மினிமம் 200 இயர்ஸ் வாழ்ந்திருக்காங்க அந்த ரேஸோட அமைப்புகள். அதன் பிறகு தான் அது அப்படி குறைய ஆரம்பித்தது. போன நூற்றாண்டில் வந்து நமக்கு காலரா, இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் இருந்தனால இந்தியாவில் மனிதனோட லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப குறையாக இருந்தது. இப்போ டெவலப்மெண்ட் ஆஃப் மெடிசின் சிஸ்டம்ஸ், டயக்னோசிஸ், ட்ரீட்மெண்ட்ஸ் வந்த பிறகு நம்ம இந்த நூற்றாண்டில் நம்மளோட லைஃப் ஸ்பேனை வந்து எஸ்பெஷலி இந்தியாவில் நல்லா கூட்டியிருக்கோம். ரைட், இது எங்கே இருந்து ஆரம்பிக்குது, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தி செல், தி ஹியூமன், எனி லைஃப் இஸ் மேட் ஆஃப் செல். செல்லுலார் ஏஜிங் தான் ஃபேக்டர். எப்படி அந்த செல் வந்து அந்த ஏஜிங் அடைந்து அது தன்னுடைய பலத்திலிருந்து உயிரிழக்கிறதுங்கிறது தான். ஸோ 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனித இனத்தின் அதே செல் தான் இன்றைக்கும் அதே மனிதனின் உடம்பில் இருக்குது, அந்த செல் பார்ட். பட் ஏன் நம்ம வந்து கஷ்டப்படுறோம், இவ்வளோ வியாதிகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 ஃபேக்டர் வந்து அந்த ஜென்ரேஷனில் பச்சை காய்கறிகள், சமைக்காமல் சாப்பிட்ட உணவுகள் தான் அதிகம். சமைக்காமல் சாப்பிட்ட பச்சை காய்கறிகள், இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு. அப்போ இந்த மாதிரி யூரியாவோ எந்த செயற்கை உரங்களோ எதுவுமே கிடையாது. பெஸ்டிசைட்னா என்னன்னு கூட தெரியாது. ஸோ அந்த செல்லுலார் ஏஜிங்கை அப்போ வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி எந்த கெமிக்கல்ஸ் எதுவும் இல்லை. அதன் பிறகு நம்முடைய வசதிக்காக நம்மால் ஏற்படுத்தப்பட்ட ஹசார்ட்ஸ் தான் இது. பட் இது நம்ம எல்லா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லேயும் பெஸ்டிசைட் இருக்குது, எல்லா இன்ஆர்கானிக் உரத்திலையும் அந்த பெஸ்டிசைட்ஸ் இது எல்லாமே இருக்குது. இதை நம்மால் தடுக்க முடியுமா? இதை தடுத்தால்தான் செல்லுலார் ஏஜிங்கை குறைக்க முடியும். செல்லுலார் ஏஜிங்கை குறைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஆரோக்கியம். இதில் மெயின் இம்பேக்ஷன் என்ன வருதுன்னா, நமக்கு இப்போ அரசு ராஜாஜி மருத்துவமனையிலும் சரி, உலகம் முழுவதும் வந்து கேன்சரோட நம்பர்ஸ், பேஷண்ட் சஃபரிங் ஃப்ரம் கேன்சர்ஸ் வந்து ரொம்ப ஹை நம்பர்ஸில் கூடிக்கிட்டே இருக்குது. அது கேன்சரோட டைப்ஸும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேன்சர் வந்துட்டு. அதுக்கெல்லாம் மூல காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த பெஸ்டிசைட்ஸ், இந்த மாதிரி அன்சேஃப் ஃபுட்டு, இதுதான். ஸோ இதை நாம் தடுக்க வேண்டும் என்றால் இந்த ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் போன்றவற்றை நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளவு என்கரேஜ் பண்ண முடியுமோ, 100% கொண்டு வர முடியுமா என்றால் அது $1 மில்லியன் கொஸ்டின். ஏன்னா இப்போ இதுவரைக்கும் எனக்கு தெரிந்த இன்சிடென்ட்ஸை எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஹிஸ்ட்ரி கேட்குறப்ப நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டால், நான் ராஜாஜி ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்டை மட்டும் வச்சு சொல்கிறேன். எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதில் 1% ஆஃப் தி பேஷண்ட், 5000 ஓபி டெய்லி வருது, 3000 இன்பேஷண்ட் அட் எனி டைம் இருக்குது. அதில் 1% ஆஃப் தி பேஷண்ட்டோ பப்ளிக்கோ கூட ஆர்கானிக் ப்ரொடக்ஷனை சாப்பிட்றதில்லை. ஸோ இதான் எங்களோட கம்யூனிட்டி மெடிசனோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸோ அப்போ பப்ளிக் எங்கே இருக்குது, நம்ம எவ்வளவு டெஃபிசிட்டில் இருக்கோம், நம்ம ஆல்மோஸ்ட் 99.9 டெஃபிசிட்டில் இருக்கோம். ஸோ இதை மாற்ற வேண்டும், இதுக்கு அவேர்னஸ் வேணும், அதற்கு செய்ய வைக்கணும். ஸோ நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆரோக்கியம் என்பது 2 தாங்க.
பாதுகாப்பான உணவு, பாதுகாப்பான உணவு இருந்தால் தான் செல்லுலார் ஏஜிங் குறையும். செல்லுலார் ஏஜிங் குறைஞ்சிங்கன்னா தான் ஒருத்தருக்கு 50 வயசு ஆகுது, அவரோட செல் 30 வயசு ஏஜுக்கு இருந்ததுன்னா அவர் கட்டாயம் ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருப்பார். ஸோ இதுக்கு தேவையான பாதுகாப்பான உணவு. ஸோ அந்த பாதுகாப்பான உணவு வேணும்னா ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் வேணும். அல்லது நம்முடைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ துளசி சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, துளசி அப்படி பச்சையாக சாப்பிடுங்க. கடையில் விற்கிற அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கலந்த துளசி சாறை தயவுசெய்து குடிக்காதீங்க. அது எதுவுமே எந்த ஸ்டடியும் கிடையாது. அதோட ஆக்ஷன், இது எக்ஸ்பைரி, இதை பற்றியெல்லாம் ஒரு முழுமையான எதுவுமே கிடையாது. நீங்கள் துளசி சாப்பிடணுமா, பச்சை துளசி சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சாப்பிடணுமா, அவிச்சி சாப்பிடுங்க. உங்கள் கண் முன்னாடி செய்யுங்க. தயவுசெய்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கலந்த எதையும், அது ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, ப்ரிசர்வேட்டிவ் இருந்தால் அதை நீங்கள் தயவுசெய்து எடுக்காது. ஸோ இதுதான் உணவு. சரி, உணவு மட்டும் போதுமானா அடுத்து இந்த செல்லுலார் ஏஜிங்கை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட இருக்க ஒரே ஒன்று எக்ஸசைஸ் தான். விளையாட்டு, எக்ஸசைஸ். டெய்லி உங்கள் உடம்புலேருந்து ஒரு 1/2 லிட்டர் வேர்வையை நீங்கள் செலவழிக்க வேண்டும். செலவழித்தால்தான் உங்களது உடலுக்கு ஆரோக்கியம். ஸோ இந்த ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் நம்ம ஏன் இங்கே அவர் கூப்பிட்டு நான் வந்ததுக்கு காரணமே, பாதுகாப்பான உணவு தான் ஒரு மனித ஆரோக்கியத்தின் முதல் பாயிண்ட்டுங்க. பாதுகாப்பாக அந்தந்த வயசுக்கு ஏற்ப பாதுகாப்பான உணவு, தேவையான உணவு, சரியான உணவு. நம்பர் 2, உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு எக்ஸசைஸ் இது. ஸோ அந்த பாதுகாப்பான உணவுக்கு தேவை இது போன்ற பாதுகாப்பான உணவு உற்பத்தி முறைகள், ஆர்கானிக் ஃபார்ம்ஸ். ஸோ இந்த கருத்தை சொல்லுவதற்காகத்தான் நான் ஒத்துக்கொண்டேன். பத்திரிகை நண்பர்கள் இந்த கருத்தை மக்களிடையே சேர்க்க வேண்டும். எங்களது மருத்துவமனைக்கு விதவிதமான நோய்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. அதுலேயும் கேன்சர் பார்ட்டு அதை எப்படி தடுக்கிறன்னு கூட தெரியலை. ஃபார் எக்ஸாம்பிள், சர்க்கரை நோய் இருந்தால் நீ இனிப்பு சாப்பிடாத, இப்போ இதெல்லாம் சாப்பிடுன்னு கூட எங்களால் சொல்ல முடியும். யாருக்கு கேன்சர் வரும், எப்போ வரும், எந்த கேன்சர் எப்படி வருங்கிறது இன்னும் பெரிய அளவில் நம்மளால் கண்டுபிடிக்க கூட முடியலை. ஸோ இதற்கெல்லாம் காரணம் பாதுகாப்பு அற்ற உணவு. ஸோ அதை நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும். அதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெற வேண்டும் என்று கேட்டு ஒரு நல்ல நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறீர்கள். இதை மக்களிடம் கொண்டு சென்று அடுத்த சமுதாயத்திற்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான உணவு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இது வழிவகுக்கும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஆர்கானிசம்ஸ் நார்மலாக நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியா அப்படிங்கிறது இயற்கையிலே இருக்கிறது. ஒரு ஹோமியத்தில் இருக்குது, சாணத்தில் இருக்குது. ஆனால் நிலத்தில் போகும்போது அது இறந்து போயிடுது. ஏன்னா அதை நம்ம கொண்டுறோம். இதுதான் நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணுறது. இதுக்கு பதிலாக நம்ம யூரியா போடுறோம். மைக்ரோரீசியான்னு இருக்குது. இது ரூட்ஸில் போய் உட்காந்துக்கிட்டு ரூட்ஸில் எந்த வியாதியும் வர விடாமல் எல்லா வேர்களையும் வளர்க்க முடியும். இதெல்லாம் அழிஞ்சிருச்சு. அழிவுக்கு காரணம் அதிகப்படியான பூச்சிக்கொல்லி மருந்துகளும் அதிகப்படியாக விளைச்சல் வேணும் என்ற பேராசையில் நம் நிலத்தை நம்ம பாதிக்கப்பட்டும்ல, அதை இன்னும் மக்களையும் பாதித்து நம்ம சுற்றுப்புற சூழ்நிலையில் இருக்கிற அவ்வளவையும் பாதிக்கப்பட்டு இருக்கோம். நார்மலாக இந்த பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணும்போது பயோ அக்குமுலேஷன், பயோ மேக்னிஃபிகேஷன் என்று நடக்கும் இந்த ஆர்கனோபாஸ்பேட் குளோரோ காம்பவுண்ட்ஸில். இது போய் நம்ம மனித உடலோ அல்லது மிருகத்தினுடைய கொழுப்பில் போய் அதை உட்காந்துட்டு கிட்டத்தட்ட 4 வருஷம் அது கொஞ்சம் கொஞ்சமாக நஞ்சை வெளியே விட்டுட்டே இருக்கும். இந்த ஆர்கனோ காம்பவுண்ட்ஸ், இந்த காம்பவுண்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறதை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கணும், அல்லது அந்த காம்பவுண்ட்ஸோடைய இருக்கிற உணவை எடுக்கும்போது நம்ம உடல்லையும் அதே நஞ்சு பொருட்கள் நம்மளுடைய கொழுப்புலையும் போய் உட்காந்து உடலை கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ். அவன் அண்ணன் சொன்ன மாதிரி அந்த செல்லினுடைய பவரை குறைச்சிருக்கு. செல்லுடைய பவர் குறைய குறைய நம்மளுடைய ஏஜிங் ப்ராசஸ் கூடும், நம்ம வயது அதிகமாகிட்டே போகும். அதனால் இதெல்லாம் நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணும். மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம மட்டும் இந்த உலகத்தில் இல்லை, நம்மளை மாதிரி ஆயிரக்கணக்கான உயிரினங்கள், பறவைகள், மிருகங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், பூச்சிகள் எல்லாமே நம்மளோட சேர்ந்து பயோடைவர்சிட்டின்னு சொல்கிறோம். அந்த பயோடைவர்சிட்டியை முழுமையாக ஸ்பாயில் பண்ணக்கூடியது இந்த பெஸ்டிசைட்ஸ். அதே மாதிரி ஃபுட் செயின் ப்ராசஸையே டேமேஜ் பண்ணுது. ஒரு சின்ன ஆள்கள், சின்ன பொருள்லேருந்து ஒன்று ஒன்றா அடுத்து அதை சாப்பிட்டு வர எல்லாத்துக்குமே இந்த பூச்சிக்கொல்லி மருந்து. இன்றைக்கி மீன் எடுத்து நீங்கள் ஸ்டடி பண்ணி பார்த்தா அதுலேயும் ஹெவி மெட்டல்ஸ் இருக்குது, அதுலேயும் பலவிதமான பூச்சிக்கொல்லி மருந்து. அந்த மீனை தான் நம்மளும் சாப்பிட்றோம், அந்த மீனை தான் ஒரு பறவையும் சாப்பிடுது. இதனுடைய உடம்புல இதே கிருமி போகுது, இதே கெமிக்கல்ஸ் போகுது.
இதே டேமேஜ் பண்ணுது. இதன் மூலம் என்ன ஆகுதுன்னா நமக்குடைய எதிர்ப்பு சக்திகள் குறையுது உடம்புல. நார்மலாக ஒரு இப்போ பாருங்கள், நம்ம இப்போ கண்கூட பார்க்குறோம், ஒரு சின்ன வைரஸ் நோய் வந்தோன்னே எல்லாரையும் தொட்டிக்குது. முன்னையெல்லாம் வைரஸ் இருக்க தான் செஞ்சது, வைரஸ் புதுசாக வரலை. ஆனால் அதை எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து நம்ம செல்ஸில் இருந்தது, நம்ம உடம்புல இருந்தது. இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற உணவில் நம்மளுடைய இம்யூன் மெக்கானிசம் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சு, எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருச்சு. அப்படி குறையும் போது ஒரு வைரஸ் ஒருத்தரை தாக்கும் போது இந்த 100 ரூமில் இருக்க 100 பேரையும் தாக்கக்கூடிய அளவுக்கு நம்ம உடம்பு வீக் ஆகிருக்கு. வைரஸ் ஸ்ட்ராங் ஆகலை, நம்ம உடம்பு வீக் ஆகிருக்கு. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நஞ்சான உணவுகளை சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற செல்ஸினுடைய பவர் குறையுது, நம்ம உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தி குறையுது, நோய்களை நம்மளே வந்து நம்ம உடம்புல உருவாக்கிறோம். கிருமி தாக்கம் மட்டும் இல்லை, நிறையா நோய்கள், கேன்சர், சார் சொன்ன மாதிரி கேன்சர் வந்து அதிகமான தாக்கம். இது போக வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள், இது போக குழந்தைகளுடைய வளர்ச்சி, மூளை வளர்ச்சி, இதெல்லாம் போக சைக்கலாஜிக்கல், அதாவது நம்மளுடைய சைக்காட்ரிக் ப்ராப்ளம்ஸ் வந்து மனநோய் வந்து அதிகமாகுது அப்படிங்கிறாங்க. இந்த மருந்து யூஸ் பண்ணுறவங்க வந்து நம்ம பார்க்குறோம், விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு. அதுக்கு இந்த மருந்துகளை அவர்கள் சுவாசித்தினால் ஏற்படக்கூடிய மாற்றமும் ஒரு காரணம். அவங்க தற்கொலை பண்ணுறதுக்கான காரணம். நம்ம வந்து எல்லா விவசாயியும் தற்கொலை பண்ணுறதில்ல, கஷ்டப்படுற எல்லா விவசாயமும், நஷ்டமாகிற எல்லா விவசாயியும் தற்கொலை பண்ணுறதில்ல. ஆனால் ஒரு சிலர் பண்ணுறாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு அதிகமான தாக்கம், இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள்னால் ஏற்படக்கூடிய தாக்கமும் ஒரு காரணம்னு சொல்லலாம். அவர்களை அவர்களை தற்கொலை செய்ய தூண்டுவது. ஸோ நம்முடைய சைக்கலாஜிக்கல் ப்ராசஸையும் வந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் பாதிக்குது. அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே நீங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு எது முக்கியம், உணவில் என்ன முக்கியம். அதே மாதிரி ஆர்கானிக் அல்லது கரிம வளத்தில், கார்பன் நைட்ரஜனில் வளரக்கூடிய, கரிம வளத்தில் வளரக்கூடிய உணவுகளை உண்ணும்போது என்ன நியூட்ரிஷனல் வேல்யூ, பொருட்களினுடைய சத்து, அதாவது உடம்புக்கு 2 தேவை. ஒன்று வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இன்னொன்று விட்டமின்ஸ். அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுங்கிறது தான் நம்மளுடைய அண்ணன் சொன்ன மாதிரி அந்த செல்லினுடைய வயதை குறைக்கக்கூடியது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆர்கானிக் ஃபுட்டில் இருக்குது. இது வந்து எல்லாம் ரிசர்ச் பண்ண ரிசல்ட். ஸோ ஆர்கானிக் ஃபுட்டில் நிறையா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அது சாப்பிடும்போது நம்மளுடைய புத்துணர்ச்சி ஏற்படுது, உடலுடைய செல்லினுடைய தன்மை இம்ப்ரூவ் ஆகுது. அதே மாதிரி நம்ம வந்து ஒமேகா 3 ஃபேட்ஸு, நிறையா விஷயங்கள் வந்து ஆர்கானிக் ஃபுட்டில் இருக்குது. சுவை, மனம், ஒரு காயினுடைய மனம், சுவை எல்லாமே வந்து ஆர்கானிக்காக செய்யும்போது அதில் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது ரிசர்ச்சில் சொல்லுது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லணும். ஹெவி மெட்டல்ஸ் இல்லை, இந்த உணவில் வந்து இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது, கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்குது அரிசியில். அதன் மூலம் நமக்கு டயபெட்டிஸ், பார்டர் லைனில் இருக்கிறவங்க டயபெட்டிஸ் குறையும், பார்டர் லைனில் இருக்கிறவங்களுக்கு டயபெட்டிஸ் இல்லாமல் போயிடும், மருந்துகள் தேவையில்லை அப்படிங்கிறத அவங்க உணரணும். இதெல்லாம் நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் ஆர்கானிக் பண்ணும்போது அது கூட நிறையா சில பிரச்சனைகளும் இருக்குது. இப்போ வந்து சர்டிஃபிகேஷன் வாங்கணும், அது வந்து விவசாயிகளுக்கு வந்து அந்தளவுக்கு எல்லாருக்கும் போய் எல்லாம் அப்ளை பண்ணுறதில்ல. அரசாங்கம் நிறைய உதவிகள் பண்ணுது, அதை நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் நிறையா பப்ளிக்கு, நம்ம பக்கத்தில் இருக்க விவசாயியை நம்மளை பார்த்து சிரிக்கிறான், இவங்க என்ன ஆர்கானிக்னு போட்டு என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க, உரத்தை போடாமல் காயை காணும், காயை பார்த்தா வத்தி போயிருக்கு, இப்போ எங்கள் காய் பாரு எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, எங்கள் செடி எப்படி நல்லா வளருது, உங்கள் செடி சரியாக பச்சையாக இல்லை அப்படின்னு சொல்லுவான். இது மாதிரி ஒரு நிறைய சூழ்நிலையை வந்து ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் ஃபேஸ் பண்ணணும். அதையும் வந்து அவங்க ஓவர் கம் பண்ணக்கூடிய மென்டாலிட்டி, அதுக்குடைய தன்மை வந்து அவங்களுக்கு இதனுடைய நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குங்கிறத அவங்களுக்கும் புரிய வைக்கணும். இது முக்கியமானது. அவேர்னஸ் தான் முக்கியம். ரெண்டாவது காஸ்ட். ஜென்ரலாகவே வந்து ஆர்கானிக்காக பண்ணும்போது அதுக்கு சில நம்ம உள்ளே போடுற இன்புட்ஸ் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மக்கள் புரிஞ்சுக்க வைக்கணும். அதனால தான் அது ஆர்கானிக் காஸ்ட் இருக்குது. அதே மாதிரி அதோடைய செல்ஃப் லைஃப் கம்மி. ஒரு சாதாரண பழம் வந்து, ஒரு நெல்லிக்காயை வந்து ஒரு சிவகங்கையில் பார்க்குறேன், பிடி கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு ஒரு கருப்பு கலர் ஒரு தண்ணியில் போட்டு முக்கி கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்து காய வச்சு டப்பாவில் போட்டு பேக் பண்ணி டெல்லிக்கு போகுது. அப்போ கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இதில் போட்டு எடுத்தாச்சுன்னா 10 நாள் அங்கே போய் ட்ராவல் பண்ணுற வரைக்கும் காய் பலன்னு இருக்கும் அப்படிங்கிறான். அது என்ன கெமிக்கல்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு பொருளையும் பலன்னு இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வாங்கக்கூடாது. எந்த காய் பார்க்க கொஞ்சம் சொங்கி போயிருக்கு,
கொஞ்சம் ரொம்ப பளபளப்பு இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் வந்து நல்ல காய். எந்த காயை கட் பண்ணால் உள்ள புழு இருக்குது அது நல்ல காய். அதில் வந்து இதெல்லாம் நம்ம பப்ளிக்கு தெரியணும். புழு இருக்கிற காய் வாங்கக்கூடாது, தோல் டேமேஜ் இருக்கிற காய் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து மாற்றணும். இது இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது. இதில் வந்து நஞ்சு இல்லை, இந்த காயில் நஞ்சு இல்லை, இந்த பழத்தில் நஞ்சு இல்லை அப்படிங்கிறத அவங்களுக்கு நிறையா சொல்ல வேண்டியிருக்கும். அதே மாதிரி அக்ரிகல்ச்சரிஸ்ட்டுமே வந்து இயற்கை விவசாய மக்களுமே வந்து இப்போ அவர் ஐயா சொன்ன மாதிரி ஆராய்ச்சியில் நிறைய ஈடுபட்டு நிறைய புது ரகங்களை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும். புது ரகங்கள் உருவாக்கணும், அது மக்களுக்கு ஈஸியாக வந்து போய் சேர்ற மாதிரி அதற்கான நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணணும். ஒருத்தர் வந்து மற்றவங்களோட பகிர்ந்துக்கணும். தான் செய்யக்கூடிய ஒரு சில விவசாய முறைகள் வந்து எப்படி சக்ஸஸாக இருக்குது, எப்படி ஃபெயிலியராக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் அடுத்தவங்க கற்றுக்கலாம், அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து ஆர்கானிக்கில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம போய் அடுத்தவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அதுக்காக தான் இன்றைய பயிலரங்கம் நடக்கிறது. இந்த பயிலரங்கம் மிக சிறப்பாக நடக்கவும் அனைவரும் அதிகமான ஒரு ஆர்வத்துடன் நீங்கள் இருப்பதால் இந்த பயிலரங்கத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய கிரியேட்டின் தலைவர் திரு துரைசிங்கம் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்க அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.